இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. ஸோ 3வது டைம் நம்ம ட்ரை பண்ண போறது இந்த பேப்பர். இந்த பேப்பர் வச்சுதான் நம்ம ட்ரை பண்ண போறோம். ரொம்ப ஷார்ப்பா வச்சுட்டு மூக்குக்குள்ள இந்த மாதிரிலாம் குத்திராதீங்க. சில பேர் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டா அந்த மாதிரி லைட்டா இரிட்டேட் பண்ற மாதிரி அப்படி பண்ணுங்க போதும். ரொம்ப யாரும் குத்திராதீங்க. சப்போஸ் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சொல்றேன். இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? இதுல மேக்சிமம் எனக்கு வந்து நல்ல தும்மல் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் நம்ம வந்து கொஞ்சம் விடாம தும்மணும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.